வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தலையாட்டி கிச்சனில் எப்படி ரொம்ப ஈஸியாக ஒரு சட்னி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பாருங்கள். மிளகா ஒரு 20 இது எடுத்து வச்சுருக்கேன், 2 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பு. இது பூண்டு சட்னி நம்ம அம்மி இருந்துச்சுன்னா நீங்கள் அம்மியில் வச்சு கூட ஒரு 3 மிளகா வச்சு கூட அரைச்சிக்கலாம். ரொம்ப நெய்ஸாக அரைச்சி அந்த மாதிரி செய்யலாம். இப்போ நமக்கு அம்மி பக்கத்தில் இல்லாதனால நம்ம மிக்சியில் செய்கிறோம். மிக்சியில் செய்யும்போது மிளகா கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படுது. அதனால் நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 20 மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். இது காம்பெல்லாம் நீக்கிடணும். காம்பை நீக்கிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகா காம்பெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க இல்லையா, இது தோலோடய சேர்த்துக்கோங்க. தோல்லாம் வந்து எடுக்க வேணாம், இந்த மேலே உள்ளதை மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு உரிக்கலாம் வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு 1/4 ஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றுங்க. பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணி ஊற்றாமல் பொடி பண்ணியிருக்கோம். அது பாருங்கள், இந்த மாதிரி வந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. இல்லை தண்ணி ஊற்ற உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை இப்போ நல்லா நெய்ஸாக அரைச்சிடணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நெய்ஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். ஒரு எண்ணெய் கடாயை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் கடாய் சூடாகிடுச்சு. நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. ஒரு 50 ml போல் ஊற்றிங்க. எண்ணெய் வந்து இதுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக தேவைப்படும், அந்த அளவுக்கு சேர்த்துங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சூட் பண்ணி ஊற்றிங்க. அதுக்கப்புறம் நம்ம சூட் பண்ணாமல் தான் எண்ணெயை சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெயெல்லாம் சூடாகிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது தாளிக்கலாம் கூடாது, எண்ணெய் மட்டும் தான் சூட் பண்ணணும். பாருங்கள், எல்லாம் கலந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு தான் எண்ணெய் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் அது மேலே நிற்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம துவையல் எடுக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் வந்து காலி ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அதோட எண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. சூடு பண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, பச்சையாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கும் போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பூண்டு வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியானது. இப்போ நம்ம சட்னி எடுத்து வச்சுக்கோம். நம்ம இட்லிக்கு, தோசை எதுக்குனாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ரொம்ப காரமாக உள்ள பூண்டு சட்னி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் நமக்காவது திருப்பி மாதிரி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.